எல்லாம் இங்கே பாருங்க, உங்களை பார்க்கறதுக்காக ஒருத்தவங்க வந்திருக்காங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க. இங்கே பாருங்க, அங்கே பார்க்க வேணாம், இதை பார்த்தீங்களா, அதான் அந்த சாத்தான் சொல்கிறது கேட்கவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல. பார்க்க வேணான்னு சொன்னோன்னே என்ன பண்ணுறீங்க? நம்ம ஆளுங்க எதை செய்ய வேணான்னு சொன்னாவே அதை தான் நம்மளவா முதல்ல செய்கிறேன். நம்மளை பார்க்கறதுக்கு யார் வந்திருக்கா? உங்களை பார்க்கறதுக்கு யார் வந்திருக்கா தெரியுமா? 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 யாரு யாரு? காலையில சரி, அவரை கரங்களை தட்டி கூப்பிடலாமா? ஆண்டவரும் ரட்சகருமாகிய நம்ம அருமை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஞாயிறு ஆராதனையில் உங்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். அதுவும் பிள்ளைங்க உங்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். சந்தோஷமா இருக்கீங்களா? ஆமாம், நீங்களாம் ரொம்ப சிரிச்ச முகமாக இருக்கிறீங்க. உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பி. அது முக்கியமாக அழகாக இருந்தது உங்கள் நாடகம். வேர்ட்லெஸ் புக் நாடகமும் சரி, சகை நாடகமும் சரி, ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ஞாயிறு சிறுவர் ஞாயிறாக இருக்கிறதுனால நம்ம ஒரு சில காரியங்களை மாத்திரம் பார்த்துட்டு நம்ம ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு போயிடலாம். சரியா? நான் நிஜமாக என்ன பார்க்குறது உங்களுக்கு சந்தோஷமா? நிஜமாவா? ஆமாம், நீங்கள் சந்தோஷம்னு சொன்னதுனால எனக்கு சந்தோஷ்னு ஒரு அண்ணனை ஞாபகம் வருது. அவனை மட்டும் சொல்லிட்டு அடுத்த காரியத்துக்குள்ளே போகலாம். சரியா? சந்தோஷ்னு ஒரு அண்ணன் இருந்தான். யாரு அவன்? பேர் என்ன? ஆமாம், ஆனால் சந்தோஷுக்கு சந்தோஷமே இல்லை. சொல்லுங்க, என்ன சொல்லுங்க? சந்தோஷுக்கு சந்தோஷமே இல்லை. அட, சந்தோஷுக்கு சந்தோஷமே இல்லை. ஒரு நாள் அவங்க அப்பா பார்த்தாரு, ஏய் சந்தோஷ், என்னடா நீ சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி தான் உனக்கு என்ன பேர் வச்சேன்? சந்தோஷம்னு பேர் வச்சேன். நீ பிறந்த உடனே எங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ மகிழ்ச்சி தெரியுமா? அவ்வளோ ஹாப்பியாக இருந்தோம். ஆனால் நீ பிறந்து உனக்கு சந்தோஷம்னு பேர் வச்சோம். ஆனால் நீ எப்படி இருக்கிற? அழுமூஞ்சியாக இருக்கிற. என்ன, நிறைய பேருக்கு பேர் நல்லா இருக்கும், ஆனால் வாழ்க்கை என்னவா இருக்காது. ஆமாம், பேர் ஐஸ்வர்யவான் இருக்கும், இல்லை கோடீஸ்வரன் இருக்கும். ஆனால் என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாப்புல? ஊர் சுற்றுற வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாப்புல. என்ன, பேருக்கேற்ற வாழ்க்கை அநேகருக்கு இல்லை. என்ன, நல்லா கவனிங்களேன், நல்லா கவனிங்க. உங்கள் பேருக்கேற்ற வாழ்க்கையை மாத்திரம் இல்லை, அவர் உங்களுக்கு ஆசீர்வாதமான தனக்கு தான் கொடுக்கணும்னு நினைக்கிற எல்லா காரியத்தையும் கொடுக்கறதுக்காக அந்த பூமிக்கு வந்தார். என்ன, அதே போலதான் சந்தோஷ். அவனுக்கு அவங்க அப்பா யோசிச்சார், ஓ சந்தோஷ்க்கு சந்தோஷம்னு பேர் வச்சிட்டோம், ஆனால் அவனுக்கு சந்தோஷமான காரியம் ஏதாவது செஞ்சா நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி சந்தோஷுக்கு தனியா ஒரு வீடு சொல்லி கட்டி கொடுத்தாரு. அவ்வளோ பாருங்க பிள்ளைங்களா, என்ன கட்டி கொடுத்தாரு? என்ன கட்டி கொடுத்தாரு? வீடு கட்டி கொடுத்தார். அப்ப சந்தோஷுக்கு சந்தோஷம் வந்திருக்குமா? அதுல சந்தோஷ் இல்லம் அப்படின்னு அந்த வீட்டுக்கு பேர் வச்சார். இப்ப சந்தோஷம் வந்திருக்குமா? நேரா அவனை கூட்டிட்டு போனார் சந்தோஷ புது வீட்டுக்கு. சந்தோஷ்குன்னு ஒரு வீடு. என்ன, அந்த வீட்டுக்குள்ள சந்தோஷ கூட்டிட்டு போய் காட்டினார். ரே சந்தோஷ், இங்க பாடுறா, இதாண்டா உன் வீடு, இது உனக்குன்னே நான் செஞ்ச வீடுறா அப்படின்னு சொல்லி காட்டினார். சந்தோஷ் உள்ள போய் பார்த்தான், அவனோட ரூமை போய் பார்த்தான், அவனோட படிக்கிற ரூம், விளையாடுற ரூமு, அப்படி இப்படின்னு பார்த்தான். சந்தோஷ்க்கு என்ன வந்துருச்சு? பயங்கர சந்தோஷம் வந்துருச்சு, பயங்கர ஹாப்பி. அவங்க அப்பாவை பிடிச்சிக்கிட்டாங்க. அப்ப டாடி, தேங்க்யூ டாடி, ரொம்ப சந்தோஷம் வந்துருச்சு டாடி அப்படின்னு சொன்னான். இந்த புது வீட்டுக்கு தனியா அவன் வந்தான். ஒரு வாரம் அந்த வீட்டில் ரொம்ப ஜாலியா இருந்தான். அப்புறம் 10 நாள் ஆச்சு, 1 மாசம் ஆச்சு, 2 மாசம் ஆச்சு. சந்தோஷுக்கு புது வீட்டுல சந்தோஷமே இல்லை. என்ன இல்லை? எங்க இல்லை? ஆமா சொல்லுங்க, சந்தோஷுக்கு புது வீட்டுல சந்தோஷமே. சொல்லுங்க, சந்தோஷுக்கு புது வீட்டுல சந்தோஷமே. ஆமா, அவருக்கு ஒரே கவலையா போச்சு. என்னடா புது வீடு கட்டி கொடுத்தா அவனுக்கு என்ன வரல? என்ன வரல? சந்தோஷம் வரல. உடனே அவர் பிளான் பண்ணார், சரி இவனை வீடு தான் பிரச்சனை இவனுக்கு, நம்ம வெளியூருக்கு எங்கேயாவது அனுப்புவோம்னு சொல்லி அவங்க மாமா இருக்கிற மலேசியாவுக்கு அனுப்புனார். மாமா எங்க இருக்கிறாரு? அவன் ஃப்ளைட் ஏறி மலேசியாவுக்கு போனான். மலேசியாவுக்கு போனா பயங்கர சந்தோஷமா இருக்குமா? ஃப்ளைட்ல போக சந்தோஷமா இருக்குமா? நம்ம சைக்கிளில் போகவே சந்தோஷமா இருக்குல்ல? ஆமா தானே? ஆமா, ஃப்ளைட்ல போனா எப்படி இருக்கும்? ஆமா, பயங்கர சந்தோஷம். முறை ஃப்ளைட்ல போறான், ஏரோப்ளைன்ல போறான், பயங்கர ஜாலியா போனான். அவங்க மாமா வீடு வர மலை மேல, பயங்கர குளிர்ச்சியான இடம், சில்லுன்னு வெயில் இல்லாத ஒரு இடம். ஜாலியா மலை மேல ஏறி போய் மாமா வீட்டுக்கு போனா, மாமா அப்படின்னு கூப்பிட்டான்.
பயங்கர சந்தோஷம் வந்துருச்சு. மாமாக்கும் சந்தோஷம். அப்படியே ஜாலியா ஒரு வாரம் ஊரையே சுத்தி பார்த்தாங்க. ரொம்ப ஹாப்பியா இருந்தான். ஒரு வாரத்துக்கு பிறகு சந்தோஷுக்கு சந்தோஷமே இல்லை. திரும்ப சோகமா வீட்டுக்கு வந்தான். அவங்க அப்பா பார்த்தாரு, ஏ சந்தோஷ், அடப்பாப்பா சும்மா சந்தோஷம் சந்தோஷம், எனக்கு என்ன கிடைக்கல, என்ன கிடைக்கல. இன்னைக்கும் இப்படிதான் நிறைய பேர் சந்தோஷத்தை சமாதானத்தை உலகத்துல தேடிட்டு இருக்கிறாங்க. என்ன உலக நண்பர்கள் கிட்ட, உறவு கிட்ட, நம்மளை தெரிஞ்சவங்க கிட்ட சந்தோஷத்தை தேடிட்டு இருக்கிறாங்க. சந்தோஷம் இந்த உலகத்துலயா இருக்கு? சமாதானம் இந்த நண்பர்கள்கிட்ட இருக்கோ? இல்ல, சந்தோஷம் வேற ஒருத்தர்கிட்ட இருக்கு. அது அவனுக்கு தெரியல. என்ன ஒரு நாள் என்ன பண்ணாரு, அவங்க அப்பா அவங்க சபை போதகரை அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டாரு. இங்க பாருங்க, என்ன பாருங்க, சர்ச் பாஸ்டர் கூப்பிட்டாங்க. சர்ச் பாஸ்டர் நேரா அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்து, ஏய் சந்தோஷ், நீ ஏன்டா அப்படி சோகமா இருக்கிற? உங்க அப்பா உனக்குன்னு என்ன கட்டி கொடுத்தாரு? ஆமா, ஒரு நல்ல வீடு கட்டி கொடுத்தாரு. நீ எங்க போயிட்டு வந்த? மாமா வீட்டுக்கும் போயிட்டு வந்த. ஆனா உனக்கு என்ன கிடைக்கல? ஏன்டா கிடைக்கல? இல்ல, எனக்கு சந்தோஷமே உருவாவா கிடைக்கல அப்படின்ன உடனே அந்த பாஸ்டர் சொன்னார், நான் கண்டுபிடிச்சிட்டேன், உனக்கு பிரச்சனை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷ தனியா கூப்பிட்டுட்டு போய் பேசினார். ஏ சந்தோஷ், உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா? உனக்குள்ள ஒண்ணு தேவையில்லாத ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொன்னார். என்னது தேவையில்லாதது அப்படின்ன உடனே சந்தோஷ் கிட்ட ஒன்னொன்னா சொன்னார். உனக்குள்ள தேவையில்லாத ஒண்ணு இருக்கு, பொய் இருக்கு. என்ன இருக்கு? ஹலோ, என்ன இருக்கு? அதை உன் வாழ்க்கையில இருந்து எடுத்து போடுன்னு சொன்னார். சந்தோஷ் என்ன பண்ணான்? பொய்ய முதல்ல வாழ்க்கையில இருந்து, ஆமா, அவன் வாழ்க்கையில இருந்து எடுத்து போட்டான். ரெண்டாவது, திருட்டு இருக்கு. என்ன இருக்கு? திருடுற குணம் இருக்கு. அப்பாவுக்கு தெரியாம அப்பா பாக்கெட்ல இருந்து என்ன எடுக்கிறது? என்ன எடுக்கிறது? காசு எடுக்கிறது நல்ல குணமோ கெட்ட குணமா? அப்பாவுக்கு தெரிஞ்சு எடுக்கலாம், அப்படிதானே? தெரிஞ்சு எடுக்கலாமா? ஆமா. உனக்கு தேவை காசா புக்கா? காசு தானே. ஆமா, காசு தான். ஆமா, அப்பாவுக்கு தெரியாம பாக்கெட்ல இருந்து திருடுற குணம். திருடுற குணம் என்ன குணம்? கெட்ட குணம். அதை நீக்கணும்னு சொன்னார். இப்படி அவனை கண்ணை மூடி ஜெபம் பண்ண வச்சார். கண்ணை மூடி, நீ இருதயத்துல இருக்கிற எல்லா கெட்டதையும் எடுத்து போடுன்னு சொன்னார். அவன் வாழ்க்கையில அவன் இருதயத்துல இருந்த எல்லா கெட்டதையும் ஒன்னொன்னா சொல்ல ஆரம்பிச்சான். பொய் நீ பேச மாட்டேன், கெட்ட வார்த்தை நான் பேச மாட்டேன், இனி திருட மாட்டேன், பொல்லாத காரியங்களை என் இருதயத்துல என்ன பண்ண மாட்டேன், வச்சுக்க மாட்டேன், இடம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ஒன்னொன்னா வாழ்க்கையில இருந்து கிழிக்க ஆரம்பிச்சான். ஜெபம் பண்ண ஆரம்பிச்சான். அவன் இருதயத்துக்குள்ள ஒருத்தர் வந்தார். யார் தெரியுமா? யார் வந்திருப்பா? யார் வந்திருப்பா? ஆமா, இயேசு அவன் இருதயத்துக்குள்ள வந்தாரு. அவன் வாழ்க்கையில என்ன வந்துருச்சு? என்ன வந்துருச்சு? சந்தோஷம் வந்துருச்சு. என்ன வந்துருச்சு? பைபிள் அழகான ஒரு வசனம் இருக்கு. 1 தீமோத்தேயு 1:15 எப்படியா சொல்லுது? பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார்னு வசனம் இருக்கு. யாரை ரட்சிக்க? ரட்சிக்கன்னா ஒண்ணும் இல்ல, காப்பாத்த யார் வந்தது? கிறிஸ்து இயேசு உலகத்துல வந்தார். பாவம் செய்யறவங்களை காப்பாத்துறதுக்கு, பாவத்துல இருந்து காப்பாத்தி அவங்களுக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அதனால இயேசு கிறிஸ்து இருக்கிற இருதயம் எப்பவும் எப்படி இருக்கும்? எத்தனை பேருக்கு இந்த சந்தோஷம் வேணும்? இந்த சந்தோஷம் போலயே உண்மையான சந்தோஷம் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்க விரும்புறீங்களா? உங்க இருதயத்துல கை வச்சுக்கோங்க, கண்ணை முடிக்கோங்க. இந்த சந்தோஷம் செஞ்ச மாதிரி ஒரு காரியத்தை நம்ம செய்ய போறோம். என்ன செய்ய போறோம்? உங்கள் பாவத்தை அறிக்கையிட போறோம். நீங்களே சொல்ல போறீங்க, இசப்பா நான் இந்த பாவம்லாம் செஞ்சிருக்கிறேன். மனசுக்குள்ளே சொல்லிக்கோங்க, வாயை திறந்து சொல்லிடாத, பக்கத்துல கேட்குற மாதிரி மனசுக்குள்ளேயே சொல்லி, இசப்பா நான் இப்படிப்பட்ட பாவியா இருக்கிறேன், கெட்ட வார்த்தை பேசுறேன், திருடுறேன், பொய் பேசுறேன், இப்படி அசுத்த குணங்கள் என் இருதயத்துல இருக்கு, கெட்ட சிந்தனை எனக்குள்ள இருக்கு, கெட்ட பழக்க வழக்கங்கள் என்கிட்ட இருக்கு, கெட்ட நண்பர்களோட சேர்ந்து இருக்கிறேன், என்னை மன்னிங்கன்னு சொல்லி, ஒருவேளை இந்த மாதிரி இதை வழியும் தாண்டி வேற ஏதாவது இருக்குன்னு அதையும் சொல்லி மன்னிப்பு கேட்டுரு. கண்ணை மூடி கேளுங்க பார்க்கலாம். எல்லாரும் பாய்ஸ் சூப்பரா கண்ணை மூடி இருக்கிறாங்க, கேர்ள்ஸ் சூப்பரா கண்ணை மூடி இருக்கிறாங்க. கண்ணை மூடி கேளு. நீ கேளு, என்ன பாவம் செஞ்சீங்களோ அதெல்லாம் சொல்லி, நான் இனி இந்த தவறை செய்ய மாட்டேன், எனக்கு சந்தோஷத்தை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேளு. உங்களுக்கு வேணும்னா நீங்க கேளுங்க. நான் இனி போய் பேச மாட்டேன் இசப்பா, சண்டை போட மாட்டேன்,
கெட்ட வார்த்தை பேச மாட்டேன், பிடிவாதம் பிடிக்க மாட்டேன், நேரத்தை வீணடிக்க மாட்டேன், அப்பா அம்மாவுக்கு எதிர்த்து பேச மாட்டேன், ஹோம்ஒர்க் செய்யாமல் புக்கை மூடி வச்சுட்டு செல்ஃபோனோட நேரத்தை செலவிட மாட்டேன், நான் நல்ல பிள்ளையா இருப்பேன். எல்லாத்தையும் சொல்லி சாரி சொல்லிடும். அப்படியே இருதயத்தில் கை வச்சுக்கோங்க. நான் சொல்ற ஜெபத்தை என் கூட சேர்ந்து சொல்லுங்க. அன்புள்ள இயேசப்பா, நான் பாவி இயேசப்பா, என் பாவத்தை எனக்கு மன்னிங்க, என்ன உங்க பிள்ளையா ஏற்றுக்கொள்ளுங்க. இனி நீங்க தான் என் தெய்வம், இனி நீங்க தான் என் கர்த்தர், என் இருதயத்துக்குள்ள நீங்க வாங்க, என்ன உங்க பிள்ளையா ஏற்றுக்கொள்ளுங்க, உங்களுக்காக வாழ என்ன அர்ப்பணிக்கிறேன், பொறுப்பெடுத்துக்கோங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஆமா, எங்க வந்துட்டார் ஏசப்பா? இப்போ எங்க வந்துட்டாங்க? ஏசப்பா இருக்கிற இருதயம் எப்பவும் எப்படி இருக்கணும்? சந்தோஷமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கும். ஒருவேளை இப்ப ஏசப்பா வந்துட்டாங்க, இப்ப சர்ச் சர்வீஸ் முடிச்சுட்டு நீங்க வெளியே போவீங்க, திரும்ப உங்க பழைய ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, உங்க கெட்ட பழக்கம் கெட்ட பேச்சு பேசுற ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க. ஏய் திருடலாம்டா, டேய் நான் எங்க அப்பா பாக்கெட்ல இருந்து 10 ரூபா எடுத்துட்டு வரேன், நீ உங்க அப்பா பாக்கெட்ல இருந்து 20 ரூபா எடுத்துட்டு வான்னு சொல்ற ஒரு ஃப்ரெண்ட் இருப்பான் ஊர்ல. என்ன ஆமா தான், ஆமாவா, ஆமாங்கிறான் ஒருத்தன். ஆமா, அவன்லாம் வருவான், அவன் சொல்லுவான், திரும்ப பழையபடி பாவத்தை செய்வான். அப்படிதானே? யார் அது ஒருத்தர் மட்டும் செய்ய மாட்டேன்னு சொன்னது? ஆமா, செய்ய மாட்டீங்க, அப்படித்தானே? சரி, அப்போ ஏசப்பா நீங்க பாவம் செஞ்சீங்கன்னா உங்க இருதயத்துல யாரும் இருக்க போறது இல்லை. ஏசப்பா இல்லைன்னா உங்களுக்கு என்ன இருக்காது? சந்தோஷம் இருக்காது. உங்க வாழ்க்கையில எப்போ சந்தோஷம் வேணும்னா யாரு இருக்கணும் உங்க இருதயத்துக்குள்ள? ஆமா. சரி, இதுதான் ஒரு அழகான பாட்டு அக்காங்க பாடின அண்ணங்க பாடினாங்கல்ல, அந்த பாட்டை ஒரு தடவை ஆக்ஷனோட திரும்ப ஒரு தடவை சொல்லி தரலாமா? அந்த பாட்டுக்கு நான் விஷுவல் கூட கொண்டு வந்திருக்கிறேன் நினைக்கிறேன். ஆமா, அதில் இருக்கு. ஆமா, ஒரு தடவை நான் அந்த பாட்டை பாடுறேன். குட்டி பிள்ளைங்க ஒரு சிலருக்கு தெரியல, அதனால அந்த பாட்டை நான் உங்களுக்கு சொல்லித்தரோம். அந்த ட்ரெயின் அட்டன் பண்ண பிள்ளைங்க, ஆக்ஷன் தெரிஞ்ச பிள்ளைங்க 2 பேர் இங்கே, 2 பேர் இங்கே வாங்க. ஆக்ஷன் செய்யறதுக்கு ட்ரைனிங் அட்டன் பண்ண பிள்ளைங்க இங்க 2 பேர் வாங்க, இங்க 2 பேர் வாங்க. நீங்க கத்துக்க தயாரா இருக்கீங்களா பிள்ளைங்களா? இது சில்ட்ரன் சண்டே, அதனால நீங்க தான் சொல்லணும், சத்தமா சொல்லுங்க. ரெடியா? ஆர் யூ ரெடி? ஓ எஸ் சார். சரி, ஒரு தடவை நாங்க பாடுறோம், பாடும்போதே அக்காங்க உங்களுக்கு ஆக்ஷன் செய்வாங்க. அதுக்கு பிறகு நீங்க குட்டி பிள்ளைங்க எழுந்து செய்யணும். செய்வீங்களா? ஆமா, பெரியவங்க விருப்பப்பட்டாலும் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன? ஆமா, பிள்ளைங்களை போல மாறலன்னா எங்க போக முடியாது. ஆமா, என்னென்னவோ செஞ்சுக்கிட்டு இருக்கோம், யாரோ சொல்லி. என்ன ஒரு ஆக்ஷன் தானே, செய்வோம். ரெடியா? ஒரு தடவை நாங்க பாடுறோம், ஆக்ஷனோட கவனிங்க. தந்தன நன்னண்ணா, தந்தன நன்னண்ணா, தந்தன நன்னண்ணா, தனனா சொல்லுங்க. தந்தன நன்னண்ணா, தந்தன நன்னண்ணா, தந்தன நன்னண்ணா, தனனா. பூ வச்சிக்கோ, பூ வச்சிக்கோ, ரட்சிப்பு என்ற பூ வச்சிக்கோ. சொல்லுங்க. பூ வச்சிக்கோ, ரட்சிப்பு என்ற பூ வச்சிக்கோ. தலையை பாதுகாக்கும் தலை சீரா அதுவே, பரலோகம் அழைத்து செல்லும் பாஸ்போர்ட்டும் அதுவே. தலையை பாதுகாக்கும் தலை சீரா அதுவே, பரலோகம் அழைத்து செல்லும் பாஸ்போர்ட்டும் அதுவே. அதனால் பூ வச்சிக்கோ, பூ வச்சிக்கோ, ரட்சிப்பு என்ற பூ வச்சிக்கோ. சொல்லுங்க சத்தமா. பூ வச்சிக்கோ.
ரட்சிப்பு என்ற பூ வச்சிக்கோ. தந்தன நன்னண்ணானா தந்தன நன்னண்ணானா தந்தன நன்னண்ணானா தனநானா தந்தன நன்னண்ணானா. இன்னொரு தடவை. தந்தன நன்னண்ணானா தந்தன நன்னண்ணானா தந்தன நன்னண்ணானா தனனா. கடைசியா ஒரு தடவை கேர்ள் சத்தமா. தந்தன நன்னண்ணானா. ஆமா, இங்க நிறைய பேர் பூ வச்சுட்டு வந்திருக்கிறீங்க. ஆனா வச்சுக்க வேண்டிய பூ என்ன பூ? ரட்சிப்புனா என்னது? ரட்சிப்புனா என்னது? என்னம்மா? கர்ச்சீஃப்னா தெரியும் உங்களுக்கு, தெரியுங்களா குட்டி பிள்ளைங்களா? தெரியுமா எதுக்கு கர்ச்சீஃப் உங்களுக்கு? எதுக்கு? சளி துடைக்கிறதுக்கு. ஆமா, முகத்தை துடைக்கிறதுக்கு. ஆமா, அதுக்கும் தான். என்ன நல்ல வேலை. ஆமா, ஆனா ரட்சிப்புங்கிறது உங்க ரட்சிப்புனா என்னன்னா உங்க பாவத்தை துடைக்கிற ஒரு ஒரு கர்ஷிப் மாதிரி தான் அதுவும். என்னது? பாவத்தை துடைக்கிற. ஆமா, இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா பாவத்துல இருந்து காப்பாற்றப்படுறது. எதுல இருந்து? ஆமா, எத்தனை பேருக்கு பாவத்துல இருந்து காப்பாற்றப்படணும்னு விருப்பம் இருக்கு? நிஜமாவா? இல்ல இல்ல இல்ல, நான் இன்னும் பொய் பேசிக்கிட்டு தான் இருப்பேன், இல்ல நான் திருடிக்கிட்டு தான் இருப்பேன், இன்னும் பக்கத்துல இருக்க மூக்குல குத்திக்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு யாராவது இருக்கீங்களா? பாவத்துல இருந்து விடுதலை வாங்கணும்னு ஆசை இருக்கு, அப்படித்தானே? அப்படின்னா நீங்களா காப்பாற்றப்படணும். உங்களை காப்பாற்ற ஒருத்தரால தான் மட்டும்தான் முடியும். யாரது? எக்ஸாம்ல இருந்து காப்பாற்ற உன் ஃப்ரெண்டால முடியும். ஆமாவா? உங்க டீச்சரால முடியும். ஆனா பாவத்துல இருந்து காப்பாற்ற ஒருத்தரால தான் முடியும். அது யாரு? ஆமா, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் வசனம் சொல்றது. எத்தனை பேர்லாம் ஏசு பாவத்தை விட்டுட்டு வெளியே வரணும்னு விரும்புறீங்க? அவங்களாம் எழுந்துருங்க, இந்த ஆக்ஷன் செய்ய போறோம். ரெடி, கம்மான், எந்திரிங்க பார்க்கலாம். ஒரே ஒரு தடவை அக்காங்க மாதிரி ஆக்ஷன் செஞ்சிடலாம். எஸ், கை தட்டி. தந்தன நன்னண்ணானா தந்தன நன்னண்ணானா தந்தன நன்னண்ணானா தனநானா. சொல்லுங்க. தந்தன நன்னண்ணானா தந்தன நன்னண்ணானா தந்தன நன்னண்ணானா தனநானா. பூ வச்சிக்கோ பூ வச்சிக்கோ ரட்சிப்பு என்ற பூ வச்சி. சொல்லுங்க சத்தமா. பூ வச்சிக்கோ பூ வச்சிக்கோ ரட்சிப்பு என்ற பூ வச்சிக்கோ. ஆஹா, பெரியவங்களும் அழகா செய்றீங்க. அப்படிதான். 1 2 3 4. தலையை பாதுகாக்கும் தலை சீரா அதுவே, பரலோகம் அழைத்து செல்லும் பாஸ்போர்ட்டும் அதுவே. தலையை பாதுகாக்கும் தலை சீரா அதுவே, பரலோகம் அழைத்து செல்லும் பாஸ்போர்ட்டும் அதுவே. அதனால் பூ வச்சிக்கோ. பாய்ஸ் அழகா பாடுறாங்க. ரட்சிப்பு என்ற பூ வச்சிக்கோ. தந்தன நன்னண்ணானா தந்தன நன்னண்ணானா தந்தன நன்னண்ணானா தனநானா தந்தன நன்னண்ணானா தந்தன நன்னண்ணானா தந்தன நன்னண்ணானா தனனா. இன்னொரு தடவை சொல்லுங்க சத்தமா. தந்தன தந்தன நன்னண்ணானா தந்தன நன்னண்ணானா தந்தன நன்னண்ணானா தனநானா. உட்காருங்க. தேங்க்யூ. உட்காருங்க. தேங்க்யூ குட்டிங்களா. தேங்க்யூ, நன்றி. அந்த வேர்ட்லெஸ் புக் அக்காங்க வாங்க. அந்த புக், அந்த வேர்ட்லெஸ் இது கலர் வச்சுக்கிட்டு வாங்க பார்க்கலாம். அந்த கலர் வச்சிருந்தீங்களா, எல்லோ பிளாக், அதை எடுத்துக்கிட்டு வாங்க வேகமா, சீக்கிரமா வாங்க. வெரி குட். கவனிங்க பிள்ளைங்களா. நமக்கு நம்ம காப்பாற்றப்படணும். எதுல இருந்து காப்பாற்றப்படணும்? எதுல இருந்து? பாவத்துல இருந்து காப்பாத்த நமக்கு ஒருத்தர் தான் இருக்கிறார். அவர் யாரு? யாரு?
சரி, அக்காங்க அழகா நடிச்சாங்களே, என்னென்ன கலர் காட்டினாங்க? இருங்க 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 வெயிட் பண்ணுங்க. அவங்களே காட்டுவாங்க. என்னென்ன கலரு பார்க்கலாமா? நான் வேகமா சொல்லிடுறேன், சரியா? அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒரு காரியம் இருக்கு, அதையும் நம்ம பார்த்துட்டு போயிடலாம். சரி, உங்களை பார்க்க நாங்க மட்டும் இல்லை, இன்னொரு ஃப்ரெண்டு வந்திருக்காரு. அவரை பார்க்க நீங்க ரெடியா இருக்கீங்க தானே? சரி. ஃபர்ஸ்ட் இந்த கலர் என்ன காட்டினாங்க? என்ன கலரு? ஆமா, பார்க்க அது லெமன் மாதிரி இருக்குல்ல. லெமன் ஆமா அது. ஓ, தங்க காசு. சரி, நான் இவ்வளவு பெருசா முன்ன பின்ன பார்த்தது இல்லையா, அதான் பயங்கரமா இருக்கு. வேற ஒண்ணு. என்ன காசு அது? ஆமா, மஞ்சள் கலர் எதை ஞாபகப்படுத்துது? தங்கத்தை ஞாபகப்படுத்துது, அப்படித்தானே? ஆமா, கவனிங்க, தங்கம் தான், உண்மைதான். ஆனா பைபிள்ல பரலோகத்துல ஒரு வீதி தங்கத்துல இருக்குன்னு போட்டிருக்கு. என்னது? ஒரு ரோடு என்னவா இருக்கு? என்னவா இருக்கு? நம்ம ஊர்ல எல்லாம் என்ன ரோடு இருக்கு? தார் ரோடு இருக்கா உங்க ஊர்ல? பரவாயில்ல, உங்க ஊர் நல்லா டெவலப் ஆயிடுச்சு. என்னம்மா, மண் ரோடாமா? சிமெண்ட் ரோடு தான் இருக்கு. ஆனா பைபிள்ல தங்கத்திலே ஒரு ரோடு இருக்கான். எங்க இருக்குன்னா அது பரலோகத்துல இருக்கு. எந்த இடத்துல? ஆமா, விலாங்காட்டூர்ல சிமெண்ட் ரோடு இருக்கு. ஆனா பரலோகத்துல என்ன ரோடு இருக்கு? தங்க ரோடு இருக்கு. அங்க வெறும் தங்க ரோடு மட்டும் இல்ல, அங்க சந்தோஷம் இருக்கு, சமாதானம் இருக்கு, நிம்மதி இருக்கு. முக்கியமா இயேசு இருக்கிறார். யார் இருக்கிறா? நீங்க என்ன எப்படி பாக்குறீங்களோ, நான் உங்களை எப்படி பாக்குறேனோ, அங்க பரலோகத்துல இயேசு நீங்க எப்படி பார்க்கலாம்? நேரா முகமா பார்க்கலாம், அவரை கை கொடுக்கலாம், அவர் கூட பேசலாம். ஆமா, இவ்வளவு பெருசா தாடி வச்சிருக்கீங்களே, அழகா இருக்குன்னு சொல்லலாம். உங்க ட்ரெஸ் சூப்பரா இருக்குன்னு சொல்லலாம். பூமிக்கு வந்தீங்களே, அதோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு கேட்கலாம். எப்படி இயேசுபாவை பார்க்கலாம், ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல. எத்தனை பேருக்கு இயேசுபாவை நேரடியா பார்க்கணும்னு ஆசையா இருக்கு? அப்படியா? பரலோகத்துல இயேசுவை நேரடியா பார்க்கலாம். கையறைக்குங்க. அங்க அது மட்டும் இல்லை, என்ன இல்லை நான் சொல்லிடுறேன், வேகமா பாருங்க. அங்க கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, துக்கம் இல்லை. அக்காங்க சொன்ன மாதிரி என்ன இல்லை? நல்லா கவனிங்க, பரலோகத்துலதான் ஸ்கூல் இல்லை. எங்க இல்ல? பரலோகத்துல. ஏன் ஸ்கூல் இல்லைன்னா, அங்க நீ படிச்சு பெரியாளாகி சம்பாரிச்சு நல்ல உத்தியோகத்துக்கு போய் அப்படியே வீட்டெல்லாம் கட்டி காரெல்லாம் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன் தெரியுமா? பரலோகத்துல உனக்கு தேவையான எல்லாத்தையும் இயேசுப்பா உருவாக்கி வச்சிருக்கிறாங்க, நீ போறதுக்கு முன்னாடியே. அதனாலதான் நீ படிக்க வேண்டிய அவசியம் அங்க. ஆனா இங்க படிக்கணும். பக்கத்துல பார்த்து சொல்லு, படிக்கணும். இல்லைன்னா மனுஷங்கிட்ட நடிக்கணும். ஆமா, அந்த நிலைமை ஆயிரும். சரியா? பரலோகத்துலதான் என்ன இல்ல? ஸ்கூல் இல்ல. சரியா? அங்க ஸ்கூல் மட்டும் இல்ல தம்பி, ஹலோ இங்க பார், அங்க ஹாஸ்பிட்டலும் இல்ல. என்ன இல்ல? ஏன் அங்க ஹாஸ்பிட்டல் இல்லைன்னா, அங்க யாருக்கும் என்ன வராது? வியாதி வராது. கடைசி அக்கா சொன்னாங்க, அங்க என்ன இல்ல? போலீஸ் ஸ்டேஷன் இல்லை. ஏன்னா தப்பு செய்யறவங்களுக்கு பரலோகத்துல என்ன இல்லை? இப்படி ஒரு அழகான இடத்துக்கு எத்தனை பேருக்கு போக ஆசையா இருக்கு? இங்க சும்மா எல்லாம் கை தூக்கிட்டு கூடாது. நிஜமா ஆசையா இருக்கா? இன்னைக்கு கூப்பிட்டாலும் போயிருவீங்களா? ஆனா ஒரு துக்கமான செய்தி சொல்லட்டுமா? எல்லாராலையும் இந்த பரலோகத்துக்கு போக முடியாது. அதுக்கு அவர் தான் காரணம். இருக்காரு, திருஷ்டி பொம்மை மாதிரி இருக்குல்ல, இந்த வீடு கட்டுறதுக்காக வைப்பாங்கல்ல, இல்ல அந்த மாதிரி இருக்கு. ஆனா இது என்ன கலர்ன்னு சொல்லுங்க? என்ன கலரு? ஓ, அப்ப கருப்பா இருக்கவங்கள போக முடியாதா? போலாமா? நான் கொஞ்சம் கருப்பாவும் கலராகவும் இருக்கேன்ல, அப்ப பாதி போகலாம், பாதி போக முடியாதோ? இல்ல, இது என்ன கலர்? எதை குறிக்குதுன்னா அழுக்க குறிக்குது. எதை குறிக்குது? எத்தனை பேருக்கு அழுக்கா இருக்கிறது ரொம்ப பிடிக்கும்? எத்தனை பேருக்கு குளிக்காமே இருக்கிறது ரொம்ப பிடிக்கும்? ஐயோப்பா, அவனுக்கா? எத்தனை பேருக்கு பல்லு விளக்காமே சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும்? இல்ல, அழுக்கா இருக்கிறது. கவனி தம்பி, அழுக்கா இருந்தா இந்த பூமியிலே நம்மளால பக்கத்துல இருக்கவங்களோட வாழ முடியாதுன்னு. அது மாதிரி பாவம் செஞ்சா, கவனி, பாவ அழுக்கு உன் இருதயத்தில் இருந்தா எங்க போக முடியாது? அந்த சந்தோஷமான பரலோகத்துக்கு போக முடியாது. உன் இருதயத்துல பாவ அழுக்கு, ஏற்கனவே சொன்னால, ஆரம்பிக்கும் போது சொன்னால, பொய், கெட்ட வார்த்தை, சண்டை, கோபம், பிடிவாதம், எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா, தேவையில்லாத சிந்தனைங்க, தேவையில்லாத ஃப்ரெண்டு, செல்போனு. ஹலோ, செல்போனு, பப்ஜி, பவர்ஜி, என்ன ஜி? ஃப்ரீ ஃபயரா? ஆமா, எல்லா ஜி இருந்தாலும் எங்க போக முடியாது?
இப்ப சொல்லுங்க, நீங்க போக முடியுமா? போக முடியுமா முடியாதா? நீங்க சுத்தமா இருக்கீங்க, ஆனா இருதயத்துல என்ன இருக்கு? பாவ அழுக்கு இருக்கா? எத்தனை பேருக்கு பாவ அழுக்கு போகணும்னு விருப்பமா இருக்கு? பாவ அழுக்கு போய் நான் பரலோகத்துக்கு போகணும், கண்டிப்பா பாவ அழுக்கு போகணுமா? அதுக்கு அந்த கலர், அந்த அக்கா இருதயம் ரெட் கலர் உங்களுக்கு உதவி செய்யுது. நான் ஆரம்பத்தில் சொன்ன அந்த வசனத்தை ஞாபகப்படுத்துறேன். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். நல்லா கவனிச்சுக்கோங்க பிள்ளைங்களா. இயேசு பாவால மன்னிக்க முடியாத பாவம்னு இந்த உலகத்துல ஒண்ணுமே இல்லை. இயேசு பாவால உன்னை மன்னிக்க முடியும். மன்னிக்க மட்டும் இல்லை, உன்னை தன்னுடைய பிள்ளையா ஏற்றுக்கொள்ள முடியும், உனக்கு பரலோகத்தை கொடுக்க முடியும். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். என்ன தெரியுமா? இயேசுப்பா, நான் இனி இந்த பாவத்தை செய்ய மாட்டேன். வசனம் சொல்லுது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான்னு சொல்லுது. நீங்க பாவத்தை மறைக்காம என்னை மன்னிச்சிருங்க, இனி அந்த பாவத்தை செய்ய மாட்டேன்னு சொன்னீங்கன்னா நீங்க எங்க போக தயாராயிடுவீங்க? ஏசப்பா உங்களுக்கு பரலோகத்தை மட்டும் தரமாட்டாங்க, கூடவே அதோ அந்த கலர், என்ன கலர் அது? ஒரு சுத்தமான இருதயத்தை தருவாங்க. என்ன தருவாங்க? எத்தனை பேருக்கு சுத்தமான இருதயம் வேணும்? நிஜமா வேணுமா? அப்படின்னா நீங்க வீட்டுக்கு போய் என்ன பண்ணணும் தெரியுமா? இதுக்கு முன்னாடி நம்ம கை வச்சு ஜெபம் பண்ணோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி வீட்டுக்கு போய் ஜெபிக்கணும். ஏசப்பா, இனி நான் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன், இனி நான் இந்த பிடிவாதம் குணத்தை வச்சுக்க மாட்டேன், இனி அம்மா அப்பாவுக்கு என்ன பண்ணுவேன்? கீழ்ப்படிவேன்னு ஜெபிச்சு இருதயமா சுத்தமான இருதயத்தை வாங்கிட்டீங்கன்னா, தம்பி தங்கச்சி பாரு, வசனம் சொல்லுது, இருதயத்திலே சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் வசனம் இருக்கு. அப்ப இருதயம் சுத்தமாயிடுச்சுன்னா பரலோகத்துக்கு போய் யாரை பார்க்கலாம்? நம்ம பரலோகத்துக்கு அவர் போய் பார்க்கலாம். நம்ம இருதயம் எப்பவுமே சுத்தமா இருக்கிறதுக்கு அந்த கடைசியா இருக்கிறாங்க பாருங்க அந்த அக்கா, பலாப்பழமா? பலாப்பழமாம்மா? வெளியில இருக்கிறது பச்சை கலர், உள்ள இருக்கிறது என்ன கலரு? ஆமா, பலாப்பழம் வளர்ற, பலாப்பழ விதையா போடுறோம்ல, அது வளர்றதுக்கு என்னென்ன வேணும்? பலாப்பழ மரம் வளர என்னென்ன வேணும்? தண்ணி, வானம் வேணுமா? வெளிச்சம், உரம் வேணுமா? தண்ணி வேணும், வெளிச்சம் வேணும், உரம் வேணும், வேற என்ன வேணும்? மண்ணு வேணும். அதான் அந்த அக்கா சொன்ன மாதிரி இடம் வேணும்னு. அதான் வெளிச்சம்ன்றது சூரிய வெளிச்சம் தானே. வெளிச்சம் வேற, சூரிய ஒளி வேறையா? சரி கவனிங்க, அதான் போட்டாச்சுமா. 4, இந்த 4 காரியம் மாதிரி தான். திரும்ப சொல்லிடுறேன், உங்க இருதயம் எப்பவும் சுத்தமா இருக்கணும்னா இந்த 4 விஷயம் வேணும். செஞ்சிடலாமா? இப்படி கை வைங்க. அந்த 4 விஷயம் என்னன்னு சொல்லிடுறேன், இப்படி கை வைங்க. முதல் விஷயம், ஏசப்பா கூட பேசணும். என்ன பண்ணணும்? எப்படி பேசுறது ஏசப்பா கூட? இப்ப கை வச்சு, இருதயத்துல கை வச்சு செஞ்சீங்களே, கண்ணை மூடி நான் சொல்ல சொல்ல சொன்னீங்களே, அந்த மாதிரி தினமும் நீங்களே சொல்லி பேசணும். ஃபர்ஸ்ட் ஏசப்பா கூட பேசணும். 2வது, ஏசப்பா பேசுறத கேட்கணும். ஏசப்பா எப்படி பேசுவாங்க? பைபிள் மூலியமா பேசுவாங்க. உங்ககிட்ட நிறைய பேர்ட்ட பைபிள் இருக்காது, ஆனா சர்ச்சில் பைபிள் இருக்கு. அப்ப இங்க வந்தா பைபிள் மூலியமா ஏசப்பா அவங்க கூட என்ன பண்ணுவாங்க? பேசுவாங்க. பாஸ்டர் அங்கிள் மூலியமா, அக்கா மூலியமா, சண்டே ஸ்கூல்ல அண்ணன்க மூலியமா உங்களோட யார் பேசுவா? அப்ப ஏசப்பா பேசுறத கேட்க எங்க வரணும்? எங்க வரணும்? ஏசப்பா பேசுறத கேட்க மட்டும் இல்ல, 2வது, ஃபர்ஸ்ட் சொன்ன ஏசப்பா கூட பேசணும், ஏசப்பா பேசுறத கேட்கணும். 3வது, ஏசப்பாவை நேசிக்கிற பிள்ளைங்களோட ஐக்கியமா இருக்கணும். எப்படி இருக்கணும்? அவங்க எங்க இருப்பாங்க? எங்க இருப்பாங்க? ஏசப்பா சர்ச்சுக்கு வர்றதுனால அவர் சத்தத்தை மட்டும் கேட்க மாட்டோம், கூடவே ஏசப்பா பிள்ளைங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு கிடைக்கும். அவன் பாவம் செய்ய மாட்டான், நீயும் என்ன பண்ண மாட்டே? பாவம் செய்ய மாட்டே. மொத்தத்தில் உங்க இருதயம் எப்படி இருக்கும்? சுத்தமா இருக்கும்ல? ஆமா. கடைசியா பாரு, ஹலோ தம்பி இங்க பாரு, ஏசப்பா சத்தத்தை கேட்க, ஏசப்பா ஃப்ரெண்ட்ஸோட இருக்கிறதுக்கு சர்ச்சுக்கு வரணுமா? கடைசி, ஏசப்பா என்ன பேசினாருன்னு மற்றவங்களுக்கு சொல்லணும். 4 விஷயம் தான். சொல்லிடலாமா? ஃபர்ஸ்ட் ஜெபிக்கணும், அதாவது ஏசப்பா கூட பேசணும். 2வது, ஏசப்பா பேசுறத கேட்கணும். ஏசப்பா பிள்ளைங்களோட ஐக்கியமா இருக்கணும். 4வது, ஏசப்பா சொன்னதை மற்றவங்களுக்கு. இந்த 4த்தையும் செஞ்சா நம்ம இருதயம் எப்படி இருக்கும்? சுத்தமா இருக்கும். ஏசப்பா வரும்போது யார் இருதயம் எல்லாம் சுத்தமா இருக்கோ அவங்கள தன்னோட என்ன பண்ணிடுவாரு? எங்க கூட்டிட்டு போயிருவாரு? ஆமா, என்னைக்கு வேணாலும் ஏசப்பா வரலாம். இன்னைக்கு நைட்டு கூட வரலாம். ஏன் இந்த பிரேயர் முடிச்ச பிறகு கூட வரலாம்.
எப்ப வேணாலும் வரலாம். ஆனா ஏசப்பா வரும்போது யார் இருதயம் சுத்தமா இருக்கோ, யார் இருதயத்துல அவர் இருக்கிறாரோ, அவர் இருக்க இடம் கொடுத்துருக்காங்களோ, அவங்கெல்லாம் எங்க போயிருவாங்க? மற்றவங்கலாம் இங்கே தான் இருக்கணும், சோகமா கவலையோட கண்ணீரோட, ஐயோ போச்சே அப்படின்னு தான் இருக்கணும். எத்தனை பேர்லாம் ஏசப்பா வரும்போது ஜாலியா போவீங்க? அப்படியா? வெரி குட். நீங்க கண்டிப்பா போவீங்கன்னா அப்படியே கண்ணை முடிக்கோங்க, நான் உங்களுக்காக ஜெபம் பண்றேன். கண்ணை முடிக்கோங்க, கண்ணை முடிக்கோங்க, நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஏன்னா நீங்க இயேசுவ கூட எப்பவும் இருக்கணும்னு சொல்லி நாங்களும் விரும்புறோம். இயேசுவ பிள்ளைங்களா நீங்க இருக்கணுங்கிறது தான் எங்களுடைய ஆசையும். கண்ணை முடிக்கோங்க, கண்ணை முடிக்கோங்க எல்லாரும். யாரும் கண்ணை தரக்கூடாது. கண்ணை மூடி. பரிசுத்தமுள்ள எங்கள் பரலோக பிதாவே, இந்த நல்ல அருமையான வேலைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர். இந்த நாள்லையும் ஆண்டவரே, நாங்கள் உங்கள் பிள்ளைங்களா இருக்கிறதுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க. நாங்கள் எங்கள் இருதயத்தில் எந்த விதத்துலையும் பாவத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது, எந்த விதத்துலையும் பிசாசுக்கு இடம் கொடுக்கக்கூடாது ஆண்டவரே. எந்த விதத்துலையும் ஆண்டவரே நாங்கள் உங்களை நீங்கள் விரும்பாத காரியத்தை செய்யக்கூடாது ஆண்டவரே. நாங்கள் உங்கள் பிள்ளைங்களா இருக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்கள் இருதயத்தை உங்களுடைய கரத்தில் கொடுக்குறோம். நீங்கள் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, நீங்கள் வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். நீதான் மேலே ஏறி வந்தியா? ஓ சூப்பர், வெரி குட், ரொம்ப சந்தோஷம். உங்களை பார்க்க இன்னொரு ஃப்ரெண்டு வந்திருக்கான்னு சொன்னல, அது இவன் தான். நானே கூப்பிடலான்னு பார்த்து அவனும் ஏறி வந்துட்டான். நான் கூப்பிட்றதுக்கு முன்னாடி வந்துட்டியே? இல்லை, எனக்கே ஆசையாக இருந்தது, அதான் ஏறி வந்துட்டேன். ஓ ஆசையாக இருந்தது, ஏறி வந்துட்டான். சரி, இன்னைக்கு சில்ட்ரன் சண்டேப்பா. அந்த சண்டே என்ன சண்டே? சில்ட்ரன் சண்டே. என்ன சண்டே? சில்ட்ரன் சண்டே. என்ன சண்டே? அதாவது சிறுவர் ஞாயிறு. ஓஹோ, சிறுவர் ஞாயிறா? ஆமா. ஓ சில்ட்ரன் சண்டேனா உனக்கு புரியலையா? புரியவே இல்லை. ஓ சரி, பரவாயில்ல. சரி, உன் பேர் சொல்லு. டேய் உட்கார்றா. டேய் உட்கார்றா, வந்திருக்கிறான், கை தட்டுங்க. இல்ல டேய் உட்கார்றா, உன் பேர் இல்லையா? இல்ல, அது ஏன் பேர் இல்ல, அவனை உட்கார சொன்னேன். ஓ அவனை உட்கார சொன்னியா? ஆமா, டேய் உட்கார்றா. இப்படி ஒரு பேரா? வித்தியாசமான பேரா இருக்கேன்னு பார்த்துட்டேன். சரி, உன் பேர் சொல்லு. ஏன் பேரு இது? என்ன எல்லாரும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எல்லாரும் உனக்கு குரங்குன்னு வாங்க. ஏய், என்னன்னு சொல்லுவாங்க இவனை? குரங்குன்னு தானே சொல்லுவாங்க. அதுன்னா உண்மைதான், ஆனா எனக்கு ஒரு பேர் இருக்கு. ஓ இருக்கு, பேர் இருக்கு. சரி சொல்லு. ஏன் பேரு மங்கியா? ஏய் இல்லடா, குரங்குன்னா மங்கி இல்ல, அது சொல்றான் பிள்ளை. உன் பேர் சொல்லு. ஏன் பேரு? நான் சொல்றேன். இந்த முன்னாடி இருக்கவங்க உட்கார மாட்டான், சொல்ல மாட்டான். போங்க. முன்னாடி இருக்கவங்க உட்கார மாட்டேங்கிறீங்களா? அவன் சொல்ல மாட்டானா? ஆமா, உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டாங்க. சொல்லு. ஏன் பேரு சொன்ன பிறகு கை தட்ட சொல்லுங்க. சொல்லு. கை தட்டுவாங்க, கை தட்டுவாங்க. பேர் சொன்ன பிறகு. ஏன் பேரு ஐயோ மறந்து போச்சே. டேய் உன் பேர் சொல்ற. உன் பேர் எப்பறம் வர மறப்பாங்களா? இருங்க யோசிக்கிறேன். சொல்லு. நேரம் இல்லடா, சொல்லு. நேரம் இல்ல. ஏன் பேரு என் பேரு சிண்டு. சரி சிண்டு, நீ வந்தது ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான காரியத்தை நாங்கள் கற்றுக்கிட்டோம். 3 விஷயத்தை கற்றுக்கிட்டோம். தெரியுமா உனக்கு? என்னது அது? 3 என்னது? ஃபர்ஸ்ட் என்ன கற்றுக்கிட்டோம்? சந்தோஷ்னு ஒரு அண்ணனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஓஹோ. அப்புறம் பாட்டு ஒன்று திரும்ப பாடணும். என்ன பாட்டு? பூ வச்சுக்கவா? என்ன பூ? நீங்க போய் பூ வச்சுக்க போறீங்களா? ஏய் இது பாட்டுடா, அது ரட்சிப்பு அப்படின்ற பாட்டு. அப்படியா? 2 லைன் பாடுங்க. 2 லைன் பாட சொல்றான், பாடிடலாமா? ரெடி? 1 2 3 4. பூ வச்சிக்கோ, பூ வச்சிக்கோ, ரட்சிப்பு என்ற. போதும், நிறுத்துங்க. ஏய் ஏன்டா? பாட்டு நல்லாவே இல்லை. பாட்டு நல்லா இல்லையா? பிள்ளைங்களா பாட்டு நல்லா இல்லையா?
பூ வச்சுக்க. அது பாட்டுடா. முழுசா கேட்டா தானே தெரியும். என்ன பிள்ளைங்களா, முழுசா கேட்டா தானே தெரியும். முழுசா ஒன்றும் கேட்க தேவையில்ல. டேய் உட்கார ராமசாமி. ராமசாமி உட்கார. ஆமா, இங்க பாரு, ரட்சிப்பு என்ற பூ வச்சுக்கோன்னு இருக்கு. ரட்சிப்புன்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். ரட்சிப்புனா என்னன்னு உனக்கு தெரியுமா? கேட்டுடலாமா? சொல்லு, ரட்சிப்புனா என்ன? அதாவது ரட்சிப்புனா முகம் வேர்க்கும் போது துடைப்பாங்களே, அதானே? அது பேர் கர்ச்சிப்டா. ஓ, ரட்சிப்பு இல்லையா? சரி பிள்ளைங்களை கவனி. ரட்சிப்புனா பாவத்துல இருந்து காப்பாற்றப்படுறது, மீட்கப்படுறதுக்கு பேர் தான் ரட்சிப்பு. தெரியுமா உனக்கு? தெரியும் தெரியும். சரி, இப்போ எனக்கு ஒண்ணு சொல்லு. இப்போ நீ மட்டும் வந்திருக்கிறியா, வேற யாராவது வந்திருக்காங்களா? இல்ல, என் ஃப்ரெண்ட் வந்திருக்கான். அது உள்ள இருக்கான், ரெட் ஷர்ட் இருக்கான். அவனை கூப்பிடலாமா? இவனோட ஃப்ரெண்டு இன்னொருத்தர் வந்திருக்கிறாராம். அவரை நீங்க பார்க்க தயாரா இருக்கீங்களா? ஆமா, சாலமன் அண்ணன் அவங்க ஃப்ரெண்டு ரெடியா இருக்காங்களா? அவங்க வருவாங்களா? இல்ல, இருங்க, வர சொல்லாதீங்க. வர சொல்ல வேணாம், வர வேண்டாமா? என்ன பண்ணணும்? எல்லாரும் கண்ணை மூட சொல்லுங்க. எல்லாரும் கண்ணை மூடுவீங்களா? கண்ணை முடிக்கோங்க, எல்லாரும் கண்ணை முடிக்கோங்க. டேய், ஒன்றரை கண்ணுல பாக்காதடா. ஒன்றரை கண்ணுல பாக்குறீங்களா? ஒன்றரை கண்ணுல பார்க்கறது கூடாது. ஒருத்தன் மூக்கு வழியா பாக்குறான், எப்படி தெரியும்? மூக்கு வழியா பார்த்தா எப்படி தெரியும்? ஆமா, கண்ணை மூடுங்க. கேர்ள்ஸ் எல்லாம் அழகா கண்ணை மூடிட்டாங்க. உண்மையிலே குட் கேர்ள்ஸ். இப்பதான் சொன்னீங்க சொல்ற பச்சை கேட்போன்னு சொன்னீங்க, அப்படித்தானே? கீழ்படிவோன்னு சொன்னீங்கல்ல. ஆமா, எல்லாம் கண்ணை மூடுங்க பார்க்கலாம். சிண்டுவோட ஃப்ரெண்டு உங்களை பார்க்க வந்திருக்கிறானா இந்த சிறுவர் ஞாயிறு, சிறப்பு ஞாயிறு தினத்துல? என்ன அவன் எப்படி இருப்பான் பார்க்க? என்ன மாதிரியும் அழகா இருப்பான். ஒன்ன மாதிரி அழகா இருப்பானா? சரி, வரட்டும் பார்க்கலாம். ஆமா, வந்த பிறகு தெரிஞ்சிடும் யார் அழகா இருக்கான்னு. சீக்கிரம். ஆமா, வந்துகிட்டு இருக்கான். கண்ணை மூடுங்க. கண்ணை மூடுங்க. கண்ணை மூடலன்னா என்ன பண்ணுவேன்? கண்ணை மூடலன்னா இறங்கி வந்து கடிச்சிருவேன். ஐயோ, போச்சு. கண்ணை மூடலன்னா இறங்கி வந்து கடிச்சிருவானா? உங்களை பார்க்கறதுக்குன்னே வந்திருக்கிறான் சிண்டுவோட ஃப்ரெண்டு. கண்ணை மூடுனீங்களா? கண்ணை மூடுங்க. ஹாய். டேய் வாடா, இங்க வாடா. மதிச்சிராதே. திரும்ப. ஹலோ, அங்க. வெரி குட். கண்ணை திறங்க. ஏய், நான் தான் குரங்கு, நான் தான் வாழை ஆட்டணும். நானே சும்மா இருக்கேன், நீ ஏன்டா வாழை ஆட்டிக்கிட்டு இருக்க? சரி, இவன் தான் உன் ஃப்ரெண்டா? ஆமா, இவன் தான் என் ஃப்ரெண்டு. அவன் ஏதாவது பேசுவானா? பேச மாட்டான். ஏன் பேச மாட்டான் தான். சரி, இப்போ எதுக்காக வந்திருக்கிறீங்க? நாங்க ஒரு வசனம் சொல்லி கொடுக்க போறேன், அதுக்கு அவன் ஆக்ஷன் செய்வான். ஓஹோ, அவன் வசனம் சொல்லி கொடுக்க போறானா, அவன் ஆக்ஷன் செய்வானா? பிள்ளைங்களா ரெடியா இருக்கீங்களா கத்துக்க? உனக்கு வசனம் தெரியுமா? என்ன இப்படி கேட்டீங்க? எனக்கு நிறைய வசனம் தெரியும். ஓ, நிறைய வசனம் தெரியுமா உனக்கு? கேட்டுடலாமா? எல்லாரும் உட்காருங்க, அப்பதான் சொல்லுவேன். இவன் பேர் தெரியுமா உங்களுக்கு? என் பேரு சிண்டு, இவன் பேரு மண்டு. ஹாய் மண்டு சொல்லுங்க. சரி, வசனம். ஏய் மண்டு, ரெடியா? நான் வசனம் சொல்றேன், நீ ஆக்ஷன் செய்யணும். ஓகேயா? டேய், ஓகே சொல்றா. நீங்களா ரெடியா? சிண்டு சொல்ல அவன் செய்யற ஆக்ஷன் மாதிரியே செஞ்சுக்கிட்டே சொல்லணும். ரெடியா? ரெடி. பாவிகளை. ஏய், சத்தமா சொல்லுங்க, இல்ல கடிச்சு வச்சிருவேன். சத்தமா சொல்றீங்களா? பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். 1 தீமோத்தேயு 1:15. டண்டன கடுடன். டேய், வசனம் சரி, என்ன 2 பேர் சேர்ந்து ஆடுறீங்க? டண்டன கடுன்னு ஆடுறான். அது நாங்க பிளான் பண்ணது. ஓ, பிளான் பண்ணதான். ரெடியா? இன்னும் ஒரே ஒரு தடவை சொல்லிடுறீங்களா? கடைசி ஒரு தடவை சிண்டுக்கும் மண்டுக்கும் சேர்த்து. ரெடி? ரெடியா? பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு
உலகத்தில் வந்த 1 தீமோத்தேயு 1:15. நல்லா இருக்கா? யாரும் கை தட்டவே இல்லை. சரி, வேற என்ன? வேற என்ன? வீட்டுக்கு தான் போகணும். வீட்டுக்கு தான் போகணுமா? யார வீட்டுக்கு போகணும்? நான் தான் வீட்டுக்கு போகணும். மண்டு பத்திரமா போ. போக மாட்டியா? ஏன் போக மாட்டான்? நீ தான் கேட்கணும், ஏன் போக மாட்டான்னு. டான்ஸ் ஆட போறானா? டான்ஸா? என்ன பாட்டுக்கு? பூ வச்சுக்க. ஐயோ, நல்லாவே இருக்காது. பூ வச்சுக்க பாட்டு நல்லா இருக்காதா? அவன் டான்ஸ் ஆக்ஷன் செய்ய போறானா பூ வச்சுக்க பாட்டுக்கு? நீங்களும் செய்வீங்களா ஒரு தடவை? அவனோட சேர்ந்து செய்றீங்களா? நீங்க பாட போறீங்களா? ஆமா, நான் பாட போறேன். பாடாதீங்க, நல்லா இருக்காது. வேணா நீ பாடு. சரி, பாடுறேன். அவன் பாடுறானா? நீங்க ஆக்ஷன் செய்ய ரெடியா இருக்கீங்களா? அப்படி இருக்கிற இடத்துல எழுந்துடுங்க. அவன் பாடுறான், அவன் ஆக்ஷன் செய்ய போறான். ஒரு தடவை. ஆமா, போடுங்க. ஒரே ஒரு தடவை. ரெடியா? சிண்டு, உனக்கு அந்த பாட்டு தெரியுமா? கொஞ்சம் தெரியும், கொஞ்சம் தெரியாது. கொஞ்சம் தெரியும், கொஞ்சம் தெரியாது. அப்ப நாங்க என்ன பண்ணணும்? நீங்க பாடணும். நீங்க பாடணுமா? சத்தமா பாடுவீங்களா? கடைசியா ஒரு தடவை சிண்டு பாட, மண்டு ஆட, நீங்களும் ரெண்டுமே செய்யணும். ரெடி? கமான், ஒரு தடவை. கரெக்டா பாடிரு. ஓகே ஓகே. ரெடி? 1 2 3 4. பாடுங்க. ரட்சிப்பு என்ற பூ வச்சிக்கோ. யாரும் ஆக்ஷன் செய்யல. யாரும் ஆக்ஷன் செய்யலையாமே? இப்பதான் நிறைய பேர் அசைறாங்க. கடைசியா ஒரு தடவை. நான் பாடுறேன். தலையை பாதுகாக்கும் தலை சீரா அதுவே, பரலோகம் அழைத்து செல்லும் பாஸ்போர்ட்டும் அதுவே. அதனால் பூ வச்சிக்கோ, பூ வச்சிக்கோ, ரட்சிப்பு என்ற பூ வச்சிக்கோ. தேங்க்யூ. டாடா காட்டினது போதும், போடா. போயாச்சு. சரி, அப்ப நம்ம சந்தோஷம் இருதயத்துல வேணும்னா நமக்கு யாரு வேணும்? ஏசப்பா வேணும். சரியா சிண்டு? சூப்பர், நீ பாடி சொல்லி கொடுத்துட்டு போயிடலாமா? சரிடா, போயிட்டு வரேன். அவன் போயிட்டு வரான், நான் போயிட்டு வரட்டுமா? திரும்பவும் வருவியா நீ? வருவேன், மே மாசம் வருவேன். மே மாசம் வருவானா? ஆமா, விபிஎஸ் டைம்ல வருவான். ஓகே, பாய் சொல்லலாமா? எல்லாரும் கண்ணை மூட சொல்லுங்க, நான் போயிடுறேன். கண்ணை மூடனா அவன் போயிடுறானா? ஏற்கனவே அவனுக்கு கண்ணை மூடவே இல்லை. இல்ல, இப்ப மூடுவாங்க பாருங்க. இப்ப கண்ணை மூடுவாங்களாமே? அப்படியா? இப்பதான் முழிச்சு பாத்துக்கிட்டு இருக்கான், கண்ணை மூடுறான். இந்த முன்னாடி உட்காந்துருக்க முனுசாமி 3 கண்ணுல பாக்குறான். 3 கண்ணுல பாக்குறானா? 1.5 கண்ணுல பாக்குறத அப்படி சொல்றான். கண்ணை மூடுங்க எல்லாரும்.
எஸ். அப்போ கண்ணை மூடுன்னு நான் கீழ்ப்படிய மாட்டீங்க, அப்படிதானே? சரி, கண்ணை முடிக்கவங்க, நான் உங்கள்கிட்ட ஜெபம் பண்ணி முடிக்கிறேன். கண்ணை முடுங்க பார்க்கலாம். பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. எங்களை பாவத்திலிருந்து மீட்டு ஆண்டவரே பரலோகத்தில் சேர்க்கும்படி இந்த பூமிக்கு வந்த உடைய அன்புக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். பாவிகளாகி எங்களை ரட்சிக்கும்படி, பாவத்திலிருந்து எங்களை மீட்கும்படி நீர் இந்த பூமிக்கு மனுஷனா வந்தீங்கப்பா. உங்கள் அன்பு எவ்வளோ பெருசு ஆண்டவரே. உங்கள் அன்புக்காக, நீர் எங்களுக்காக சிந்தின ரத்தத்துக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஒரு நாளும் உங்களை நாங்கள் விட்டு விலகிற மாட்டோம். எங்கள் இருதயத்தில் உங்களை தவிர வேற யாருக்கும் இடம் கொடுக்கவும் மாட்டோம் ஆண்டவரே. பாவத்துக்கு இனி நாங்கள் நோ சொல்லுவோம் ஆண்டவரே. உமக்கு பிரியமாக வாழ்கிற வாழ்க்கைக்கு நாங்கள் இனி எஸ் சொல்லுவோம் ஆண்டவரே. உமக்காக வாழ நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இந்த சத்தத்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைங்க இருதயத்திலும் என் ஆண்டவர் கிரியை செய்வீராகன்னு சொல்லி கேட்கிறோம். பொறுப்படுத்து நீரே வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென். தேங்க்யூ.